இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் 15 லிட்டர் பஜாஜ் கைசர் இது அன்பாக்சிங் மற்றும் இன்ஸ்டாலேஷன் பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணதும் உள்ளே வாரண்டி கார்டும் மேனுவல் கார்டும் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது ஒரு நான் ரிட்டன் வால்வு, அடுத்தது கைசர். இதோட எந்த ஒரு அக்சஸரிஸும் வரலைங்க. முன்பகுதியில் டாப்பில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷர் வால்வு இருக்குங்க, அதாவது அந்த மீட்டர் மாதிரி. பேக் சைடு பார்த்திங்கன்னா கிளாம்ப் ஆணியில் மாற்ற மாதிரி இருக்குங்க. கீழே ஒரு நாப் இருக்குங்க. நல்ல ஹெவியான ஏசி கார்டு, ஐஎஸ்ஐ பஜாஜ்னு பேர் போட்டு இருக்குங்க. திருப்பினோம்னா கீழ் சைடு பார்த்திங்கன்னா ப்ளூ கலரும் ரெட் கலரும் வாட்டர் சோர்ஸு 1/2 இன்ச் நிப்பலோடு இருக்குங்க. ப்ளூ கலர் இன்லெட்டு, ரெட் கலர் அவுட்லெட்டுங்க. அந்த மரைகள் காயமாகாமல் இருக்கிறதுக்கோசரம் மேலே ஒரு நைலான் கேப் போட்டு தைட்டு வச்சுக்கோங்க. அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு அதோட வர இந்த மல்டி ஃபங்க்ஷனல் வால்வு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வால்வு இல்லாமல் தைட்டு வைக்கக்கூடாதுங்க. இதில் ஒரு அம்புக்குறி இருக்கும். அந்த ஏரோ மார்க் பார்த்து அந்த அம்புக்குறி மேல் பக்கம் வர மாதிரி அந்த ப்ளூ சைடு உள்ள மறையில் டைட் வைக்கணுங்க, அதாவது இன்லெட்டில். டைட் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா டெஃப்லான் டேப் போட்டு சுற்றிக்குங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஓஸ் மாற்றணும்னு கழட்டும் பொழுது உங்களுக்கு பார்த்திங்கன்னா வால்வு போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. துரு பிடிக்காது, ஜாம் ஆகாது. கையில் டைட் வச்சா போதுமானதுங்க. வாட்டர் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த டெஃப்லான் டேப் போடுறோம். மறையும் ஃப்ரீயாக இருக்குங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா 1.5 அடி உள்ள 1/2 இன்ச்சு மர உள்ள ஓசுங்க. இதுதான் பார்த்திங்கன்னா வெளியே கடையிலேருந்து தான் வாங்கணும். இது பார்த்திங்கன்னா கேஸரோட வரல, ஒரு சில பிராண்டுங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது ரெட் கலர்லேயும் நீங்கள் பார்த்திங்கன்னா அவுட்லெட், அதாவது வெந்நீர் வர பகுதியில் டெஃப்லன் டேப் சுற்றி விட்டு அந்த 1.5 அடி ஓஸ் மாட்டிக்குங்க. இதை விட நீளமாக வேணுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி தாங்க வாங்கணும். இப்போ அந்த வால்வில் இருக்கிற ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணி அப்படியே விட்டுருங்க, போதும். எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். அதுக்கு அடுத்தது பேக் சைடு பார்த்திங்கன்னா அந்த கிளாம்பில் அளவு எடுத்துக்கங்க. இந்த ஹோல் சென்டர் டு சென்டர் பார்த்திங்கன்னா ஒரு 19 சென்டிமீட்டர் வருது. இதுதான் ராக் போல்ட். இது பார்த்திங்கன்னா ஒரு 100-120 ரூபா வரைக்கும் வருங்க. இது பார்த்திங்கன்னா எஸ்எஸ் போல்ட். இந்த இன்புட்டில் ப்ளூவும் இது அவுட்புட்டில் ரெட்டும் கொடுக்கணுங்க. இப்போ ரொம்ப இடைஞ்சலான இடத்துல மாட்டதுனால உங்களுக்கு வீடியோ சரியாக பிடிக்க முடியலைங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிவிட்டு ஒரு சைடு ஹோல்ஸ் போட்டுங்க. ஹோல்ஸ் போட்டு நீங்கள் அதிலிருந்து மார்க் பண்ண அந்த 19 சென்டிமீட்டரில் இன்னொரு ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் வாட்டர் லெவல் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா நீங்கள் போல்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஹோல்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வாட்டர் லெவல் பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. இந்த மாற்ற இடத்துலையும் சரிங்க. மாட்டின பின்னாடி முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையுமே நீங்கள் பார்க்கணும். அதாவது இந்த கீசருக்கு மேலே இந்த லெவல் வச்சு பார்க்கணுங்க. ஒரே மட்டமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா தண்ணீர் பார்த்திங்கன்னா சரியான அளவுக்கு லெவல் இல்லாத போச்சுன்னா கீசர் ரிப்பேர் ஆகும்னு சொல்லிட்டு அதில் சொல்லியிருக்காங்க. லெவல் கம்பல்சரி பார்த்து மாற்றணும். இப்போ 14 mm ஹோல்ஸ் 2 போட்டு விட்டு அந்த பிளாஸ்டிக் நைலான் ராவல் ஃப்ளக்கை மாட்டிக்கலாங்க. ஃபிட்டிங்ஸ் வீடியோ இல்லாமல் பிவிசி பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பிவிசி கைவினைப் பொருட்கள் செய்கிறது, ஆர்ஓ சர்வீஸ், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வீடியோஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, மைக்ரோவேவ் ஓவன் சமையல் வீடியோன்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அந்த போல்ட்டை டைட் வச்சுட்டு ஒரு எஸ்எஸ் வாஷர் வரும், அதை போட்டு விட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் நாப் மாதிரி 2 கொடுத்துருப்பாங்க. அதையும் போட்டு நீங்கள் நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு நீங்கள் பார்த்திங்கன்னா ஒரு அலமாரி, அதாவது ஒரு ரேக் மாட்டுற மாதிரி நீங்கள் தூக்கி அந்த கீசரை மாட்டிடணுங்க. மாட்டிட்டு லெவல் பார்த்துக்குங்க. முன்பக்கமும் சாயக்கூடாதுங்க, ஒரே மட்டமாக இருக்கணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது டேப்பில் நீங்கள் டைட் வச்சுருங்க. அதுதான் இன்புட் லைனுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 3/4 இன்ச் சைஸ் தான் அவுட்புட் இருக்குங்க. அதை 1/2 இன்ச்சாக மாற்றுறதுக்கோசரம் ஒரு நிப்பல்னா அதை ரெடி பண்ணி டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு நல்லா டெஃப்லான் டேப் அடிச்சுட்டு அந்த ரெட் கலர்லேருந்து வரது அதில் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா கீசர் ஒர்க் ஆகுங்க. உங்களுக்கு தேவையான பாயிண்ட் இந்த நாபில் வச்சுக்கலாம். இப்போ தண்ணீர் திறந்து விட்டதும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ஏறுது. இது நல்லா ஹீட்டர்னா ப்ரெஷர் நல்லா வருங்க. இப்போ கம்மியாக இருக்குது. ஹீட் ஏறினதுக்கப்புறம் பாருங்கள் அந்த முள் ஏறி இருக்கும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.